வெல்கம் டு COMALI YT. நம்ம COMALI YT சேனலில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கேமிங் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கேமிங் மட்டும் இல்லாமல் அப்பப்போ டெக் வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐபேட் மினியோட அன்பாக்சிங் வீடியோ போட்டுருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்செட் பார்க்க போகிறோம். என்ன மாடல் என்ன பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Eksa E900 Pro இந்த ஹெட்செட் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயலட் கலரில் இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் வயலட் கலர் தான். தென் பாக்ஸில் வேறு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி Eksa 7.1 சரௌண்டிங் சவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் எக்ஸ்ட்ரா 24 months வாரண்டி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து eksa.net அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா 24 months கொடுப்பாங்க. தென் பின்னாடி பார்க்கலாம். பாக்ஸோட பின்னாடி பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் பேராமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் பேக்கேஜ் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் பேராமீட்டர்ஸில் ஹெட்செட்டோடதும் கொடுத்துருக்காங்க, மைக்ரோஃபோனோடதும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். பேக்கேஜிங் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா Eksa E900 Pro கேமிங் ஹெட்செட், பிளக்கபிள் மைக்ரோஃபோன், 3.5 mm ஆடியோ கேபிள், 3.5 mm கேபிள் ஸ்ப்ளிட்டர், USB கேபிள், ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், கேரி போர்ட்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம அன்பாக்சிங்கில் பார்ப்போம். கமான் கைஸ், அன்பாக்சிங்க்கு வந்தாச்சு. Eksa E900 Pro 2-in-1 கேமிங் ஹெட்செட் இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது சைடில் அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சைடில் பார்த்தோன்னா Eksa 7.1 சரௌண்டிங் சவுண்ட் அண்ட் தென் வைட்லி காம்பேக்டபிள் வித் மோஸ்ட் ஆஃப் கேமிங் டிவைசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராடக்ட் பேராமீட்டர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஹெட்செட்டோடது மைக்ரோஃபோனோடது ரெண்டுமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக்கேஜிங் லிஸ்ட் இது நம்ம என்ன வீடியோவில் பார்த்தோம். Eksa பிரிங் டெக் கேமிங் லைட் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பாக்ஸை திறந்து பார்ப்போம் உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. திறந்தோடனே ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் பவுச். மெட்டீரியல் கூட நல்லா இருக்குது, ஹேண்ட்லிங் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா Eksa அப்படின்னு அவங்களோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. தென் ரோப், ரெட் கலர் ரோப் கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் ரோப் கூட நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. தென் உள்ளே இருக்குது நம்மளோட ஹெட்செட்டை வெளியே எடுத்து பார்ப்போம். பிளாக் வித் ரெட் அப்படிங்கிற காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்குது. தென் நம்ம ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஆர் அப்படிங்கிற மார்க் கொடுத்து ரைட் சைடு அப்படின்னு ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. தென் லெஃப்ட் சைடில் பார்த்தோன்னா எல்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே லெஃப்ட் சைடில் கீழே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மைக்ரோஃபோன் ப்ளக் பண்ணுறதுக்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. தென் ஆக்ஸ் கேபிளும் நம்ம அங்கே ப்ளக் பண்ணிக்கலாம். வால்யூம் கண்ட்ரோலும் அதே இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. தென் மைக் ஆன் ஆஃப் பட்டனும் அதே இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்படி கீழே வச்சிடலாம். தென் உள்ளே இருக்க இன்னொன்று எடுத்து பார்த்தோன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. தென் உள்ளே நிறையா ஒயர்ஸ் கொடுத்துருக்காங்க. வெளியே எடுத்து பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. எடுக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம கையில் மாட்டுறது நம்மளோட மைக்ரோஃபோன், ப்ளக்கபிள் மைக்ரோஃபோன் இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு எடுத்துருக்கோம். தென் நெக்ஸ்ட் ஆக்ஸ் கேபிள், ஹெட்ஃபோன் அண்டு நம்மளோட கன்சோலில் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ப்ளிட்டர் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா சில கன்சோலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆடியோக்கு தனியாகவும் நம்மளோட மைக்ரோஃபோனுக்கு தனியாகவும் ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்காக நமக்கு ஸ்ப்ளிட்டர் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஹெட்செட்டில் வந்து இது மாதிரி தனியாக கொடுக்க மாட்டாங்க. இது நமக்கு இன்பில்டாக அவங்களே கொடுத்துருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது நமக்கு. தென் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு USB கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த USB கேபிள் சி டைப் இது USB கேபிள். சில கன்சோலில் நம்ம வந்து USB மூலமாக கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஹெட்செட்டை. அதுக்காக இதை நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு மைக்கெலாம் அழகாக செட் பண்ணிக்கலாம். அழகாக செட் பண்ணிட்டு ஐபேட் மினி ஆப்பிள் ஆன் பண்ணி ஐபேட் மினியில் கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணிட்டு ஃபுல் சவுண்ட் வச்சு பார்ப்போம். ஃபுல் சவுண்டு சவுண்ட் செம்மையாக இருக்குது. பேஸ்லாம் நல்லா இருக்குது. அடுத்து நம்ம கேமிங்கில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கேமிங்காக தான் அந்த ஹெட்செட் முக்கியமாக வாங்கினதே. அதில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும். கேமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளியர் கட்டான ஒரு வியூ கிடைக்கிது நமக்கு. எனிமி எந்த சைட்லேருந்து வராங்க, லெஃப்டா ரைட்டா, பின்னாடியா, முன்னாடி இருக்காங்களா, மேலே இருக்காங்களா, இல்லை கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காங்களான்னு சொல்லிட்டு நீட்டாக நம்மளால் அனலைஸ் பண்ண முடியுது. அந்தளவுக்கு கிளியராக இருக்குது நமக்கு இந்த ஹெட்செட்டு. நம்ம 3000 rupeesக்கு இது ஒர்த்தபுளான ஹெட்செட் தான். கேமிங்க்கு பயங்கரமாக யூஸ் பண்ணலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த ஹெட்செட் போட்டு விளாடுறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இதுக்கும். தென் ஆப்பிள் ஐபேடில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கேம் விளையாடும்போது இதில் இன்பில்டாக இருக்க மைக் மட்டும் தான் எப்போவுமே எனேபிளாக இருக்கும். ஹெட்ஃபோனில் இருக்க மைக் எப்போவுமே நமக்கு எடுக்காது. இந்த ஹெட்ஃபோனில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே ஹெட்ஃபோனில் இருக்கிற ஒரு மைக்ரோஃபோன் மட்டும் தான் நமக்கு எனேபிளாக இருக்கும்.
இதில் இருக்கிறது எப்போவுமே டிசேபிள் ஆயிரும். இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். நாய்ஸ் ரெசிஸ்டன்ஸ் பயங்கரமாக இருக்கும். அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். கரெக்டாக நம்ம இயரை சுற்றி கரெக்டாக சீட்டாக இருக்குது. தென் வெயிட் பார்த்திங்கன்னா ஒன்றும் அவ்வளோக்கும் வெயிட்டாக இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. நம்ம சில ஹெட்செட் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும், நம்ம தலை அசைக்கும் போது ஒரு சரி இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, ஈஸி ஹேண்ட்லிங்காக இருக்குது. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் தி வீடியோஸ் கைஸ். இது மாதிரி நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ் உங்களுக்காக வந்துட்டுருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு சட்டுன்னு வந்துகிட்டே இருக்கும்.